ஹே காய்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இது ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோ தான். அதாவது நான் ரீசெண்டாக ஒரு கார் வாங்கியிருந்தேன். அதை பற்றி உங்களுக்கும் சொல்கிறதுக்கு தான். கார் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. உங்களுக்கும் வேணும்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. இங்கே அதாவது விக்னேஷ் கார்ஸ் ஆட்டோ கன்சல்டன்ட், இவங்களது 2 பிரான்ச் இருக்குது. கொல்லாரில் ஒன்று, K.G.Fல ஒன்று. இப்போ இது K.G.F பிரான்ச். அண்ட் நான் வந்து உங்களுக்கு K.G.F பிரான்ச் காமிச்சிட்ருக்கேன். நீங்கள் வந்து கொல்லார் பிரான்ச் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்பீங்க. ஓகே, இப்போ அவுட்லுக் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். வேணுன்னா இங்கே கார்ஸ் வாங்கிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும் அவுட்லுக்கு. நிறையா வண்டி இருக்குது. கார்ஸ் வாங்கிக்கலாம். இங்கே வேணுன்னா ரொம்பவே குவாலிட்டி நல்லாயிருக்கு. மீட்ரு டேம்பரிங் இல்லை, இது யூஸ்ட் கார்ஸ் தான். எங்கள்கிட்ட 3 குவாலிட்டி இருக்கும். மீட்ரு டேம்பரிங் இருக்காது, சீல்டு இன்ஜின், அதுக்கப்புறமா வண்டி வந்து சூப்பர் கண்டிஷனாக இருக்குது. அதுக்கப்புறமா வந்து நீங்கள் இங்கே நம்பியே வாங்கலாம். ஓகே காய்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா got the man with the plan right here. Bring it swag with the man right here. Living it up fun, sipping on beer. Yeah, ஓகே காய்ஸ், இப்போ நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா பிடிச்சிருந்ததுனா லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். ஓகே காய்ஸ், நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு அந்த பிரான்ச் காமிக்கிறேன். மறக்காமல் அதுக்கு முன்னாடி நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து இவங்களோட மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அதாவது இவங்களோட இது எங்கே இருக்குன்னா உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் சொல்கிறேன். உங்களோட K.G.F ஷோரூம் வந்து எந்த இடத்துல இருக்குன்ட்டு. ஓகே காய்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.